Leading the तमिल house. में बता दो जो वहाँ संदेश चल जाएगा। Should I, sir? तमिल में बताओ जो संदेश चल जाएगा। Thank you very much, sir. மதிப்பிற்குரிய உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் காம்பன்சேஷன் செஸ் மூலமாக வரும் வருவாயை மத்திய அரசு, அது தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு, மத்திய அரசு தன்னுடைய கடனை தீர்ப்பதற்காக உபயோகிக்கிறது என்று சொன்னார். பார்லிமெண்ட் லாங்குவேஜ்ல அது ஒப்புதல் இருக்குமோ இல்லையோ, அப்பட்டமான பொய். அதான் அதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், நீங்க சொல்றதுக்கு முன்னாடி அது பார்லிமெண்ட்ல ஒப்புதல் இருக்குமோ இல்லையோ, இல்லைன்னா அதுக்கு மாத்திக்க வேற லாங்குவேஜ் போட்டுக்காங்க. பொய் அது. நான் திருப்பி சொல்றேன் சார், आप चाहिए तो उसको हटा दीजिए, अनपार्लिमेंट्री है तो. ஆனா அது பொய் இல்ல. இப்பேற்பட்ட ஒரு ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த பார்லிமெண்ட்ல சொல்றது அவதூறுக்கு சமானம். நீங்க நிக்கங்க வேணாங்கல. நான் திருப்பி சொல்வேன் சார், if it is unparliamentary you may please remove, sir, you are the honorable speaker. உண்மை இல்லை, பரவாயில்லைங்களா உங்களுக்கு? உண்மை இல்லை, நான் பொய்யன்னு சொல்றதை விட உண்மை இல்லைன்னு சொல்லிட்டேன், அசத்தியம். ஆனா அவர் இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சொன்னதுனால ஆனரபிள் ஸ்பீக்கருக்கு நான் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன், அதை அவர் வித்ட்ரா பண்ணணும். அவர் சொன்ன அந்த லைனை வித்ட்ரா பண்ணா அவர் இங்க இல்லை, ஆனா டெஃபினெட்லி ஐ அம் ஷூர் ஹி இஸ் வாட்சிங்.